It is a way of life. It is the breath of thousands of year history. Exactly, sister. Now we celebrate the spirit, the bravery, the art, and the indomitable soul of the Cholas. Okay, let's move to the drama dance. Young audience, are you ready? ஆயக்கலைஞர் 64க்கும் பெருமை சேர்க்கும் பேரரசனாக, கடற்போரில் வல்லவனாக, சோழர்களின் பெருமை மிகு புலிக்கொடியை பல நாடுகளில் நாட்டியவனாக, தஞ்சையை தலைநகராக கொண்டு 30 ஆண்டுகள் சோழ நாட்டை ஆட்சி செய்தவன், தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டி தஞ்சை மண்ணுக்கு பெருமை சேர்த்தவன், பொன்னியின் செல்வன் என்று போற்றப்படும் ராஜராஜ சோழன் இலங்கை மண்ணை வென்று வெற்றி வாகை சூடி நாடு திரும்பி தன் நாட்டு மக்களுடன் போர் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொண்ட காட்சி இதோ உங்கள் முன்னே. சோழ நாட்டின் பேரொளியே, வீரத்தின் விளைநிலமே, வாழ்க வாழ்க. ஈழத்தில் சோழ மண்ணின் பெருமையை நிலைநாட்டி வெற்றி கொடி நாட்டிய எங்கள் மாமன்னர் ராஜராஜர் வாழ்க வாழ்க. சோழர் குலத்தின் புகழ் ஓங்குக ஓங்குக. யாம் ஒரு நாளும் பகைக்கு அஞ்சோம், புறமுதுகிட்டு ஓடும், சோழ தேசத்தில் வாழும் வேலும் தோளும் வீரத்தின் பெயரை மட்டுமே சொல்லும். வாழ்க சோழ நாட்டின் மக்கள், ஓங்குக சோழர் குலத்தின் புகழ். சோழ வெற்றி நூற்றாண்டில் ஆட்சி செய்த சோழ மன்னன் கரிகாலனுக்கு ஒப்பாருமில்லை மிக்காருமில்லை. புலிக்குட்டி கூண்டுக்குள்ளே இருந்து வளர்ந்து பலம் பெறுவது போல எதிரிகளின் சிறை கூடங்களில் வாழ்ந்தபோது வல்லவனாயினான். வாகை போரில் 9 குறுநில மன்னர்களை வென்றவன். காவிரியை கட்டுப்படுத்தி கல்லணையை கட்டி கலனிகளை செழிக்கச் செய்து சோழ நாட்டை சோறு படைத்த நாடாக்கியவன். வெண்ணி போரில் சேர மன்னன் பெருஞ்சேரலாதனையும் 11 குறுநில தனியொருவனாக புறமுதுகிட்டு ஓடச் செய்து வெற்றி கண்ட பெண் தன் முன் மண்டியிட்ட பெருஞ்சேரலாதனுக்கு சூளுரைத்த காட்சி இதோ உங்கள் முன்னே. வஞ்சகத்தால் என் தாய்த்து நாட்டை வெற்றி கொண்ட பாதகர்களே, வீரம் விளைந்த மண்ணில் பிறந்த சோழனடா நான். பெருஞ்சேரலதா, உன்னானவத்தால் இன்று என் முன்னாடி பணிந்தாய். சோழர்களுக்கு ஒப்பாதும் இல்லை மிக்காயும் இல்லை. முன்னோர்கள் என் முன்னோர்கள் 1000 யானை படைகளின் வலிமைக்கு ஒப்பானவர்கள். அவர்களின் வழிவந்த யான் தோல்வி கண்டு அஞ்சுபவன் அல்லன். என் வீரவாள் வெற்றியின் சுவாசத்தை மட்டுமே விரும்பும்.
பகைவர்களின் குருதியை மட்டுமே சுவைக்கும். அறியாமல் என்னுடன் போர் புரிந்தாய், இன்று புறமுதுகிட்டு என்னிடம் பணிந்தாய். ஒன்றை நினைவில் கொள், சோழர்கள் அண்டி வந்தவரை அரவணைப்பர், இல்லம் நாடி வந்தோருக்கு அறுசுவை உணவளிப்பர், வறியோர்க்கு வாரி வழங்குவர், பக்திக்கு பாதம் பணிவர், தமிழுக்கு தலை வணங்குவர். பகை என்று வந்தால் பலமனும் மன்றான் என் படைபலம் கண்டு பிழைத்து போ, உமக்கு உயிர் பிச்சை இடுகிறேன் யான். வாழ்க சோழ மண்ணின் புகழ், எங்கும் முழங்கட்டும் சோழர்களின் வீரம். வீரர்களே, நம் படைகள் புறப்படட்டும் நம் சோழ தேசத்தின் நரியணையை நோக்கி. வரி வரி புலி அஞ்சாதடா துஞ்சாதடா சோழா சோழா, மர மர புலி வீழாதடா தாழாதடா சீலா சீலா. வீரம் பானம் புலி மகனிரு கண்டல்லோ ஏரே வாடா, பகை முகம் செல்லும் நேரம் வீரா. கொடி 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 பறக்க தட தடத்து பறி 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 துடிக்க, அடுமனத்தில் வெறி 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 பிறக்க, அடிகளத்தில் பொறி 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 பறக்க, எதிரிகளை வாளோடு வேலோடு போராடு போராடு. ஓடபட புலி கொடி வானம் ஏறடும், புவி நிலம் சோழம் ஆகும். நீதிக்கு முன்னே அனைத்து உயிர்களும் சமம். பெற்ற பிள்ளையாகினும் தர்மத்திற்கும் நீதிக்கும் அநீதி இழைத்துவிட்டால் அவன் தண்டிக்கப்பட வேண்டியவனே என்ற சமநீதியை நெஞ்சகத்தில் வைத்து நீதிக்கு தலைவணங்கி தாய்ப்பசுவின் கண்ணீரை துடைக்க தன் மகன் வீதி விடங்கனை தேர்காலில் இட்டு தண்டித்தவன். அரசு நீதியை உலகுக்கு உணர்த்தியதால் மனுநீதி என்று அழைக்கப்பட்டவன். திருவாரூரை தலைநகரமாக கொண்டு சோழ மண்ணை சிறப்புற ஆட்சி செய்தவன். நீதியின் செங்கோன்மை வலுவாமல் ஆட்சி செய்து தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் பெருமை சேர்த்தவன். மாமன்னன் மனுநீதி சோழன் தாய்ப்பசுவிற்கு நீதி வழங்கிய காட்சி உங்கள் முன்னே. அமைச்சரே, சோழ நாட்டின் அனைத்து மக்களும் நீதிக்கு முன்பு சமம் என்பது நீர் அறிந்ததுதானே? ஏன் தயங்கி தயங்கி வருகிறீர்கள்? அஞ்சாமல் கூற வந்ததை கூறும். அரசே, நாம் இளவரச வீதி வணங்க நகர்வனம் சென்ற போது எதிர்பாராமல் தேடி முன் வந்த இந்த தாய்ப்பசுவின் கன்றின் மீது சக்கரங்கள் ஏற்றி அதன் இறப்பிற்கு காரணமாகிவிட்டார். அதன் காரணமாகவே தாய்ப்பசு நீதி கேட்டு மணி அடித்தது. ஐயோ, நீதி தவறாது என் தேசத்தில் நீதிக்கு களங்கம் விளைவித்தானோ என் மகன்? வாய் பேசா இஜீவனின் உயிரை பறித்தவனோ என் மகன்? அமைச்சரே, உடனடியாக சென்று வீதி விடங்கனை அழைத்து வாருங்கள். அப்படியே ஆகட்டும் அண்ணா. தந்தையே, எம்மை அழைத்தீர் என்று அமைச்சர் அவர்கள் கூறினார். வீதி விடங்கா, இந்த தாய்ப்பசுவின் கண்ணீருக்கு காரணம் நீர்தானே? ஆம் தந்தையே, அறியாமல் தவறு நடந்து விட்டது, என்னை மன்னித்தருளுங்கள். வீதி விடங்கா, அறியாமல் செய்த தவறாகினும் நீ செய்தது மன்னிக்க முடியாத தவறாகும். இந்த தாய்ப்பசு தன் கன்றினை பிரிந்து வாடுவது போல் உன்னை பிரிந்து நானும் உன் தாயும் வாடுவதே இந்த தாய்ப்பசுவிற்கு நான் தரும் நீதியாகும். அமைச்சரே, கொண்டு வாருங்கள் இந்த தேரை. அப்படியே ஆகட்டும் அண்ணா. அரசே, இதோ தேரை கொண்டு வந்து நிறுத்திவிட்டேன். வீதி விடங்கா, நீ சென்று தேரின் சக்கரத்திற்கு முன்பு படுப்பாயாக. அப்படியே ஆகட்டும் தந்தையே. கோமாதா, இதோ உன் பிள்ளையை கொன்ற என் மகனை அதே தேர்காலில் இட்டுக் கொள்கிறேன். உன் புத்திர சோகத்தை தனித்துக் கொள்வாயாக. வாழ்க சோழ நாட்டின் புகழ். அம்மா. நீதியை நாட்டிய மாமன்னன் மனுநீதி சோழன் வாழ்க வாழ்க. தந்தையின் புகழ் காக்க உயிர் கொடுத்த இளவரசன் வீதி விடங்கன் புகழ் ஓங்குக ஓங்குக. சோழ நாட்டின் செங்கோல் வாழ்க வாழ்க.
வீரண்ணா யாருன்னு இந்த நாட்டுக்கு அவன் சொன்னானே, வாயில்லா மாட்டுக்கும் அடநீதிய அவன் தந்தானே. சொல்லி சொல்லி சரித்திரத்தில் பேர் கோரிப்பான், நெஞ்சில் அள்ளி காத்தில் நம்ம தேன் தமிழ் தெளிப்பான். இன்னும் உலக மேட அங்க தமிழ பாட வச்ச தமிழ் உச்சி புகழ் ஏறி சீரி. வாராய வாராய் நீ அன்பா வந்தா ஓடி கொடுப்போம். வாராய வாராய் நீ வம்பா வந்தா தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும். காத்தோட கலந்தாலும் அது நாம அடையாளம். Historical performance. How captivating steps, a blend of cosmic tune and divine music. Thank you, friends. Let's give a big round of applause.